ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் சோக்கர் செட் பார்க்க போகிறோம். இது நான் அமேசான்லேருந்து வாங்கினேன். இப்படி தான் இருக்குது பேக்கேஜிங். நான் ஃபஸ்ட்டு பேக்கேஜை ஓப்பன் பண்ணிட்டேன். அப்படி ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் ஃபஸ்ட்டே ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். பாக்ஸில் வந்து இந்த சோக்கர் செட் வச்சுருக்காங்க. பேக்கேஜிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நெக் செட்டும் இயரிங்ஸும் டிக்காவும் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இது நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கல. நீங்கள் வந்து கூகுளில் போய் அமேசானில் போய் இந்த மாதிரி லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா, சோக்கர் செட் லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். நீங்கள் அதில் போய் ஷாப் பண்ணிக்கலாம். இப்படி தான் இருக்குது. 2 இயரிங்ஸு சோக்கர் செட் டிக்காக இருக்குது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.